எல்ஜி ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் இது ப்ராப்ளம் என்னென்னா எரர் வந்தது. புதுசாக இன்லெட் வால் போட்டோம். அப்போ கூட நமக்கு சர்ஃப் ட்ரேயில் நமக்கு வாட்டர் ஃபோர்ஸாக வரல, ரொம்ப கம்மியாக வந்தது. அதனால் திருப்பி நமக்கு எரர் வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம அந்த ட்ரேயெல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணி உள்ளே நமக்கு இருந்த டஸ்ட் எல்லாம் நம்ம அசிட் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த பிளாக் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம மிஷின் ஆன் பண்ணோம். நமக்கு வாட்டர் ஃப்ளோ பக்காவாக இருந்தது. மிஷின் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக்